ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நான் புதுசாக வீட்டுக்கு மிக்ஸி ஒன்று வாங்கியிருக்கேன். பிரீத்தி நல்லா இருக்குது. வாங்க அதை வந்து இன்றைக்கி ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள், மிக்ஸி எல்லாமே பரவாயில்ல, குவாலிட்டி எல்லாம் செமையாக இருக்குது. கீழே வந்து 4 கிளிப்பு மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒயரும் நல்லா குவாலிட்டியாக நல்லா இருக்குது, செமையாக இருக்குது. அதோட குவாலிட்டி வந்து நல்லா திக்னஸ்ஸாக இருக்குது. மிக்ஸியோட ஜாடி கூட நல்லா திக்னஸ்ஸாக இருக்குது. பரவாயில்ல, நல்லா குவாலிட்டியாக இருக்குது. அந்த நான் வாங்கின அமௌண்ட்டுக்கு வந்து இது பரவாயில்ல, நல்ல இதுதான். பாருங்கள், அது கூட வந்து இந்த மாதிரி ஒரு ஜாடி கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம மிக்ஸி அரைச்சிட்டு மேலே அந்த மூடியை வந்து அப்படியே மூடி கூட வச்சுக்கலாம், அப்படியே கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாயிருக்கு, இந்த மெத்தடும் நல்லாயிருக்கு. அப்புறம் வந்து அது அரைச்சி நம்ம இப்போ மிளகா தூள்லாம் அரைக்கிறோன்னா அதை அரைச்சி அப்படியே மூடி போட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஒரு இது கொடுத்துருக்காங்க. இது எதுக்குன்னு எனக்கு தெரியல. இந்த பிளேடும் இந்த கப்பும் அது கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இந்த மிதும் நல்லா பெருசாக இருக்குது, நல்லா குவாலிட்டியாகவும் இருக்குது. அதோட மேலோட கப்பு கூட நல்லாயிருக்கு, நல்லா பெரிய இதாக கப்பாக இருக்குது. பாருங்கள், இந்த இது கூட நல்லா குவாலிட்டியாக இருக்குது, நல்லா குவாலிட்டி பரவாயில்ல. சின்ன ஜாடி இதுவும் நல்லாயிருக்கு, செமையாக இருக்குது. இதை வந்து வாங்கலாம், பரவாயில்ல. நான் வாங்கினது வந்து 3000 ரூபாய்க்கு வாங்கினேன். இதோட ப்ரைஸ் வந்து 5800 போட்டிருக்கு. நான் வந்து 3000க்கு வாங்கினேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.